மஹிந்திரா ஓஜா விவசாயிகளுக்கு புதிய புரட்சியையும் விவசாயத்திற்கு புதிய தோற்றத்தையும் கொண்டு வரும் ஒரு புரட்சிகரமான தொழில்நுட்பம். ஆனால் ஓஜாவை சிறந்ததாக்குவது அதன் 3 தொழில்நுட்ப பேக்குகள் ஆகும். டிராக்டரை ஓட்டுவது எளிதானது மற்றும் நீங்கள் வேலையில் மன அமைதியை பெறுவீர்கள். ரோபோஜா நவீன தொழில்நுட்பம் மட்டுமல்ல, விவசாயத்தில் ஒரு புரட்சி. ஆட்டோ PTO ஆன் ஆஃப் என்பது ஒரு புரட்சிகரமான அம்சமாகும். இதனால் என்ஜின் மற்றும் ஆர்ச்சர்ட் ஸ்ப்ரேயிங்கில் செலவாகும் பெஸ்டிசைட் மற்றும் ஃபெர்டிலைசருக்கான செலவு குறையும் மற்றும் வேலையும் சுலபமாகும். தானாக செயல்படுத்தும் லிஃப்ட் அம்சத்துடன் டிராக்டரை தலைகீழாக இயக்கும் போது கருவி தரையிலிருந்து தூக்கும். டிராக்டரை திருப்பும் போது இனி இம்ப்ளிமெண்டை நிறுத்தும் கவலை வேண்டாம் மற்றும் அதை எடுத்து நிறுத்தும் சிரமம் வேண்டாம். டிராக்டரை திருப்புவது, தெளிப்பானை அணைப்பது அல்லது கருவியை தூக்குவது பற்றி இப்பொழுது நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ரோபோஜா உங்கள் மதிப்புமிக்க நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. எனவே நீங்கள் மற்ற முக்கிய சிறப்புகளில் கவனம் செலுத்தலாம். விவசாயத்தில் இது ஒரு புதிய சகாப்தம். உங்கள் கனவுகளுக்கு இதோ தொழில்நுட்பம் உதவும் மற்றும் சாத்தியங்களை நனவாக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. மஹிந்திரா ஓஜா, the powerhouse of energy.